ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிம்மிஸ் ஹோம் குக்கிங். நாம் இன்றைக்கி வந்துட்டு ராகி கல்லில் உளுந்து நெரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் ராகி கல். இதுக்கு வந்து நம்ம குச்சி வந்து தயார் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து உளுந்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். தூசு இல்லாமல் இந்த மாதிரி சுத்தமாக எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ராகி கல்லில் நெரிச்சிக்கலாம். இந்த கல்லில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உளுந்து சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து சுற்றில இந்த உளுந்து வந்து நல்லா உடஞ்சி வரும். இந்த கல்லில் தான் நம்ம வந்துட்டு பாசிப்பருப்பு உடச்சி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராகி நெரிச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம இப்படி போட போட அந்த கல்லுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது கீழே போக ஆரம்பிக்கும். கல்லுக்கு நடுவில் போயிட்டு நல்லா அரைபட்டும் இந்த மாதிரி உடஞ்சி வரும் உளுந்து. முதல்லலாம் வந்துட்டு இதில் தான் நெரிச்சு எடுத்துக்குவோம். இப்போல்லாம் தான் வந்து நம்ம மெஷினில் கொடுத்து எடுத்துக்கிறோம். நிறைய பேர் வீட்டில் இந்த கல்லே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுகிட்டே இருக்கலாம். போட போட வந்துட்டு நமக்கு நல்லா இந்த மாதிரி சுத்த சுத்த அந்த உளுந்தெல்லாம் வந்துட்டு கீழே இறங்கி உடஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த உளுந்தெல்லாம் வந்து ரெண்டாக நல்லா உடஞ்சி வந்திருக்கு. பாருங்கள், இந்த உளுந்து பாருங்களேன், இப்போ நல்லா உடஞ்சி வந்திருக்குது. தூள் தூளாக போகாமல் ரெண்டாக உடஞ்சிருக்கு பார்த்திங்களா. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சல்லடையில் சளிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து உளுந்து சலிக்கிற சல்லடை. இந்த சல்லடையில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த நெரிச்ச உளுந்தை வந்துட்டு இதில் போட்டு நல்லா சளிக்கீழே பார்த்திங்கன்னா உடஞ்ச உளுந்தெல்லாம் வந்துட்டு கீழே வந்துடும். முழுசாக இருக்கிற உளுந்து மட்டும் அப்படியே சல்லடையில் நிற்கும். பாருங்கள், இப்படி நல்லா தேய்ச்சி எடுக்கல பார்த்திங்கன்னா முழு உளுந்து மட்டும் இருக்கும் சல்லடையில். பார்த்திங்களா, இவ்வளோ மட்டும்தான் மிச்சமாக வந்திருக்கு. மீதியெல்லாம் நல்லா உடபட்டுருச்சு. திரும்ப இதை நம்ம வந்து நெரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த உடச்ச உளுந்துலேருந்து பொட்டை வந்து இந்த மாதிரி புடச்சி எடுத்துக்கலாம். பொட்டோடு வந்து அந்த பொடி உளுந்தும் சேர வந்துடும். பார்த்திங்களா, நல்லா வந்துட்டு நமக்கு உடஞ்சிட்ட உளுந்து வந்து நல்லா கிடச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.